நீ இங்கே வாங்கி நான் ஒன்று சொன்னேன், நான் பறந்து போகக்கூடாதுன்னு சொன்னேன்னா, நானே கொண்டு போய் விடுறேன்னு சொன்னேன்னா, உன்னை யாரும் அவசரப்பட்டு பறக்க சொன்னது? நான் தூக்க மாட்டேன், போ. நான் தூக்க மாட்டேன், நான் தூக்கவே மாட்டேன் உன்னை. நீ எப்படி நீ இது பண்ணாலும் நான் தூக்க மாட்டேன். பாருங்க, இவர் வந்து கூண்டுக்குள்ள விடுறதுக்குள்ள பறந்துட்டாரு. அவர் எப்படி மேலே ஏறி வந்துட்டு இருக்காரு பாருங்க. நீ கண்மணி எனக்கு தானே பொருந்தி போ நீ தோளோடு. வாய் மட்டும் தாங்க இவங்களுக்கு பேச முடியாது, ஆனால் இவங்களோட அன்புக்கு அளவே கிடையாது. எப்படி மேலே ஏறி வரான் பாருங்க. பாருங்க எங்கே இருக்கிறான் பார்த்தீங்களா, எங்கே உட்காந்துருக்கான் பாருங்க. அவர் வீட்டுக்கு போவார். இப்போ அவருடைய வீடு பாருங்க, அவர் வீட்டுக்கு போயிட்டாரு. அவர் வீட்டுக்கு போகிறதுக்குள்ளே பறந்து வந்தார். அதுக்காக அவர் ஊஞ்சல் ஏறிட்டார். உங்களுக்கு வாய் மட்டும்தாங்க பேச முடியாது, இவங்கள மாதிரி அன்பு யாருனாலையும் செலுத்த முடியாது.